ஸ்டாலின் ஆட்சிக்கு வர அப்ப என்ன சொன்னாரு, தண்ணியே நிக்காது, எல்லாம் காவா வசதி எல்லாருக்கும் பண்ணி கொடுத்துட்டேன், மழை வந்தா கூட தண்ணி நிக்காதுன்னாரு. ஆனா இப்ப கொஞ்சோண்டு மழைக்கு இவ்வளவு தண்ணி ஊடு முயற அளவுக்கு தண்ணி வந்துச்சு. நாங்கெல்லாம் எங்க போறது? ஸ்கூலுக்கு தான் போகணும். ஸ்கூலுக்கு போனா கூட துண்டு சோறு தொல்லை இருக்குது எங்களுக்கு. வருஷம் வருஷம் தொல்லை இருக்குது. பகுதியை யாரும் வந்து இன்னும் எதுவும் கண்டுக்கவே மாட்டுறாங்க. இந்த பட்டாளம் பகுதி, இந்த கேப் கார்டனு அனாதி மாரி இருக்கிறோம் நாங்க. இன்னும் ஓட்டு போட்டு இன்னும் எங்களுக்கு லாபம் சொல்லுங்க. ஓடு மட்டும் கேக்குறாங்க, ஊடு விடா ஊடு விடா. ஒரு கட்சிக்காரன் கூட வந்து ஒரு லட்சம் டீ வாங்கி கொடுக்கல, மூஞ்சில ஊத்துல. கார் ரேஸ் விட்டாங்க, ஏரோப்ளேன் ரேஸ் விட்டாங்க, கப்பல் ரேஸ் விட்டாங்க.